கோல்ட் அண்ட் காஃப் அடிக்கடி வருதா? நேச்சுரல் ப்ரொடெக்ஷன் தேடுறீங்களா? உங்கள் காலஸ்ட்ரால் அதிகமா? ஹார்ட் டேஞ்சர் சிக்னல் தெரியுமா? இந்த ஒரு கிச்சன் இன்கிரீடியன்ட் ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் குறைக்க உதவும். நான் பூண்டு உங்கள் ஆர்டரிஸ் கிளீன் பண்ண வர்றேன். மனித உடலின் இரத்த நாள்கள் மற்றும் நுரையீரலில் சென்று கொலஸ்ட்ரால் குறைத்து பிளட் பிரஷர் கட்டுப்படுத்துகிறேன். பிளட் சர்க்குலேஷன் மேம்படுத்தி உங்கள் இதயத்திற்கு ஸ்ட்ராங் ப்ரொடெக்ஷன் தருகிறேன். என் இயற்கை சக்தியால் இம்யூனிட்டி பூஸ்ட் செய்து ஆன்டி இன்ஃப்ளாமேட்டரி சப்போர்ட் கொடுக்கிறேன். கோல்ட் மற்றும் காஃப் தடுப்பதில் உதவுகிறேன். என்னை தினமும் உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை வாழுங்கள்.